ஆச்சி பாதாம் ட்ரிங்க். ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ. அதிகரிக்கும் வெப்பநிலை காரணமாக உலகம் முழுவதும் மக்கள் தொகை அதிகம் உள்ள நகரங்களில் ஒரு பக்கம் வறட்சியும் ஒரு பக்கம் வெள்ளமுமாக பாதிப்புகள் ஏற்படும் என்று ஆய்வு ஒன்றில் தெரிய வந்துள்ளது. அதிகரிக்கும் வெப்பநிலை காரணமாக உலகளாவிய நீர் சுழற்சியில் பெரும் மாற்றங்கள் ஏற்பட்டு வருவதாக வாட்டர் எய்ட் என்ற தன்னார்வ அமைப்பு வெளியிட்டுள்ள ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 42 ஆண்டுகளின் வானிலை தரவுகளை கொண்டு உலகில் உள்ள 100க்கும் அதிகமான நகரங்களின் வானிலை குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மக்கள் தொகை அதிகமுள்ள நகரங்களை உள்ளடக்கி மேற்கொண்ட இந்த ஆய்வின்படி தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியாவில் கனமழை பெய்யும் வாய்ப்புகள் இருப்பதாகவும், அதே நேரத்தில் ஐரோப்பா, மத்திய கிழக்கு மற்றும் வடக்கு ஆப்பிரிக்க பகுதிகளில் வறட்சி ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவின் கிழக்கு பகுதியில் உள்ள ஹாங்ஷு மற்றும் இந்தோனேஷியாவின் தலைநகரான ஜகார்த்தா நகரங்கள் கடும் மழை வெள்ளத்தாலோ அல்லது தீவிர வறட்சியாலோ பாதிக்கப்படக்கூடிய நகரங்களில் முதல் 2 இடங்களை பிடித்துள்ளன. அதேபோல அமெரிக்காவின் டல்லாஸ், சீனாவின் வர்த்தக மையமான ஷாங்காய், ஈராக் தலைநகர் பாக்தாத் ஆகியவையும் இயற்கை பேரிடர்களால் அதிகம் பாதிக்கப்படக்கூடிய நகரங்களாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. அதேபோல் 5 1 பங்கு நகரங்கள் வானிலை மாற்றங்களை சந்தித்ததாகவும் ஆய்வறிக்கை தெரிவிக்கிறது. குறிப்பாக இலங்கை தலைநகர் கொழும்பு, இந்தியாவின் வர்த்தக தலைநகராக கருதப்படும் மும்பை நகரங்கள் தீவிர வானிலை விளைவுகளை சந்தித்ததையும், எகிப்து தலைநகர் கெய்ரோ மற்றும் ஹாங்காய் நகரங்கள் வறட்சியை சந்தித்ததையும் ஆய்வறிக்கை பதிவு செய்துள்ளது. பட்டியலில் உள்ள 100 நகரங்களில் 15 விழுக்காடு நகரங்கள் அதீத வெள்ளம் மற்றும் அதீத வறட்சியை சந்தித்ததாக ஆய்வறிக்கை தெரிவித்துள்ளது. சீனாவின் கடற்கரையோர நகரமான ஹாங்ஷோ கடந்த ஆண்டில் 60 நாட்கள் அதிகபட்ச வெப்பநிலையை சந்தித்த அதே நேரத்தில் வெள்ள பாதிப்புகளையும் சந்தித்தது. இதனால் ஆயிரக்கணக்கான மக்கள் வெளியேற்றப்பட வேண்டிய நிலையும் ஏற்பட்டது. அதிகரிக்கும் வெப்பநிலையால் அதீத வானிலை மாற்றங்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலை உள்ளதாகவும் ஆய்வறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. ஆச்சி பாதாம் ட்ரிங்க். ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.